அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்டா, ஓவன் இல்லாமல் மைக்ரோவேவில் தான் கேக் எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை என்னென்று பார்க்கலாம் வாங்க. 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 டீஸ்பூன் வனிலா, 100 கிராம் பட்டர், 200 மில்லி லிட்டர் எண்ணெய், 5 முட்டை, 130 கிராம் மைதாமா, 100 கிராம் சீனி. இப்போ இந்த பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், மைதாமா மூண்டையும் ஒரு சல்லடை வச்சு அரியுங்கோ. ரெண்டு நேரம் அப்படி இந்த மாவோட கலந்து அரிச்சு வையுங்கோ. நான் செய்கிற மாதிரி செய்யுங்கோ. அரிச்சு வச்ச பிறகு இந்த முட்டையை வெள்ளைக்கருவை தனியாக, மஞ்சள் கருவை தனியாக எடுக்கணும். அதில் அந்த வெள்ளைக்கருவில் ஒரு வெள்ளையாக ஒன்று இருக்கும். அது ஒரு வெடுக்கு மனம் அடிக்கும். அப்போ அதுக்காக நான் அதை எடுக்கிறேன். என்னதான் வனிலா அதுகள் போட்டாலும் அந்த முட்டை என்ற மனம் அதில் இருக்கும். அதுக்காக அதை எடுங்கோ. இப்போ இந்த மஞ்சள் கருவிலையும் இருக்கும் பாருங்க, அந்த பக்கத்தில் வெள்ளையாக ஒன்று இருக்கும், அதை எடுங்கோ. எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ இந்த தனியாக வெள்ளைக்கருவை மட்டும் முதல் நல்லா பீட் பண்ணுங்கோ. ஒரு 6-7 நிமிஷம் பீட் பண்ணணும். இப்படி கொஞ்சம் நுரை வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதோட சீனி சேர்க்கணும். முதல் குறைச்சி வச்சு அடிச்சுட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக கொஞ்சம் கூட விட்டு விட்டு அடியுங்கோ. இப்போ கொஞ்சம் அடி விட்டுட்டு இப்போ சீனியை சேர்க்கணும். அதோட எல்லாத்தையும் மொண்டா கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க சீனியை. 7-8 நிமிஷம் இப்படி அடிக்கணும். அடிக்க ஒரு வெள்ளை க்ரீம் மாதிரி வரும். நான் அடித்து போட்டு காட்டுவேன் பாருங்க. இப்படி இதை இந்த மிஷினை தூக்கி எடுக்கல ஒரு இந்த ஸ்டிஃபாக நிற்கும், கீழே விழாமல். அப்படி தான் அடிக்கணும் இந்த முட்டையை, வெள்ளைக்கருவை. இந்த அடித்து கொண்டு வரைக்கும் அது டைட்டாக வரும் பாருங்க. அந்த இது மாதிரி இப்படி நிற்கணும். அதுக்கு பிறகு இந்த மஞ்சள் கருவை தனியாக அடியுங்கோ. அதோட இந்த எடுத்து வச்சிருந்த வனிலாவையும் போடுங்கோ. போட்டு அதே மாதிரிங்கோ. இருநூறு மில்லி லிட்டர் எண்ணெய் எடுத்து வச்சுக்கிறோம். அதையும் இதோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் அடியுங்கோ. இந்த அடுப்பில் குக்கர் வச்சு செய்கிறது, சட்டி வச்சு செய்கிறது, அதெல்லாம் செய்து பார்த்தேன். நானும் சரியாக வரே இல்லை. இந்த மைக்ரோவேவில் செய்ய நல்லா வந்தது. அதான் உங்களுக்கு செய்து காட்டலாம்னு செய்கிறேன். அதோட எடுத்து வச்ச பட்டரையும் சேருங்க. பட்டரையும் சேர்த்து எண்ணெய், பட்டர் இதெல்லாம் தனித்தனியாக இல்லாமல் முட்டையோட சேர்ந்து ஒண்டா வர மாதிரி அடிங்க. நீங்கள் ஒண்டா விட்டு அடிக்கே தெரியும், எல்லாம் சேர்ந்து வர மாதிரி ஒரு மஞ்சள் கலர் க்ரீம் மாதிரி வரும். அப்படி தான் அடிக்கணும். இவருங்க இது இப்படி அடித்து வச்சுக்கிறேன். இது மாதிரி நீங்களும் அடியுங்கோ. அடிச்சுட்டு இப்போ அந்த வெள்ளைக்கருவோட இதை சேருங்கோ.
கொக்கோ பவுடர் இருந்தாலும் நீங்கள் போடலாம். நான் கொக்கோ பவுடர் இல்லாமல் தானே இப்போ உங்களுக்கு இது செய்து காட்ட போகிறேன். இதை வந்து சும்மா கீழே இருந்து மேலே இருந்து கீழே இப்படி திருப்பி விடுங்க. விட்டுட்டு அதோட மாவையும் போட்டு அடிக்கக்கூடாது. சும்மா அப்படி ஃபோல்ட் பண்ணி எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவை சேர்த்து ஃபோல்ட் பண்ணி எடுத்து விடணும். கீழே இருந்து மேலே இருந்து கீழே. இப்போ நான் செய்கிற மாதிரி செய்யுங்க நீங்கள். இப்படி திருப்பி விட்டு எடுங்க. இப்பெல்லாம் கலந்துட்டு காட்டுறேன். ஒரு மாவின் பபிள்ஸ் ஒன்றும் இல்லாமல் இப்படி நீங்கள் இப்படி பிரட்டி விடைக்கே தெரியும். இப்படி செய்த விடைக்கே மாவு இருந்தால் உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு மைக்ரோவேவில் வைக்கிற ஒரு பாத்திரத்தில் பட்டர் தடவுங்க. என்னட்ட இதில் வந்து அவனுக்குள்ளே வைக்கிறது தான் நான் வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன பாத்திரம் இருந்தாலும் வைக்கலாம். அலுமினிய பாத்திரம் கேக் ட்ரேகள் இருந்தால் வைக்கலாம். பட்டர் பேப்பர் போட்டும் வைக்கலாம். பட்டர் இப்படி தடவியும் வைக்கலாம். நான் பட்டர் தடவி தான் வைக்கிறேன். இப்படி இருந்தால் நீங்கள் அதில் தடவி அப்படி வையுங்க. வச்சுட்டு இந்த பல்லு குச்சியை வச்சு எல்லாத்தையும் சமப்படுத்தி விடுங்க. அப்போ கீழே வடிவாக செட் ஆகியிருக்கும். வச்சுட்டு மைக்ரோவேவில் நான் 15 நிமிஷம் அப்படி வச்சு எடுக்க போகிறேன்னு பாருங்கள். இப்போ 500 செல்சியஸ் அதில் தான் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மைக்ரோவே இப்படி தான் இருக்குது. நான் 15 நிமிஷம் செட் பண்ணி வச்சிருக்கிறேன். கன நேரம் வச்சிங்கன்னா கல்லாக போயிடும். இங்கே பாருங்கள், அவ்வளோ வடிவாக பொங்கி வருதுண்டு. இப்போ இது ரெடி ஆகிட்டு எடுத்து பார்ப்போம். பாருங்கள், எனக்கு இப்படி வந்திருக்கு நல்ல வடிவா. இப்போ ஒரு பல்லு குச்சி எடுத்து வச்சு குத்தி பாருங்க. இல்லை கரண்டியோ கத்தியோ ஏதாண்டாலும் வச்சு குத்தி பாருங்க. வடிவா அவிஞ்சு வந்திருக்கு எனக்கு கேக். ஒரு கத்தியால் எடுத்து ஒரு பிளேட் வச்சு கவிட்டு விடுங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ வடிவான கேக் வந்திருக்கு. எனக்கு அவன் இல்லாமல் மைக்ரோவேவ்லேயே கேக் வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.